Students, in the previous video lectures, we have discussed the topics under industrial control circuits. So far we have discussed about skiffized control, planar machine control, control of electric oven, automatic control of a water pump. So in this video lecture, we are going to discuss about control of air compressor. So first, air compressor is an equipment which one will find in almost all industries. So, many industries use it. So, what is the use of air compressor? It is used to build up the air pressure. So, air pressure increase air compressor. And pressure increase, air pressure increase and the air we store reservoir. Okay, yeah? So, air compressor is to increase the pressure in the air. So, air molecule pressure increase air compressor. So this is used for cleaning operations, drive for pressure operated machines, LPG burning and circuit breaker operations. So first, air eppadi compress pandranga appadina na yarke sonna air compress pannadana enna artham air oda pressure increase pannum. So pressure oda formula nam ellarku theriyum, pressure equal to force per unit area, force divided by area. For example, this is a boundary. This is air molecules in the boundary. So, now, in the air molecules, the pressure increases in the formula. Area is increased, pressure value increases. So, in the area is increased, அதே air molecules இங்க இருக்கணும். இப்போ இதுல 6 air molecules இருக்கு அப்படினா இது இந்த 6 air molecules உம் இந்த சின்ன boundary location குள்ளே இருக்கணும். அப்போ air molecules ஓட நம்பர் மாறல, பட் அது ஸ்டோர் ஆயிருக்க கூடிய அந்த ஏரியாவோட capacity நம்ம என்ன பண்ணிருக்கோம், கம்மி பண்ணிருக்கோம். அப்போ இங்க வந்து பிரஷர் எப்படி இருக்கும் அப்படினா பிரஷர் கம்மியா இருக்கும். எதனால பிரஷர் கம்மியா இருக்கும், இங்க ஏரியா வந்து அதிகம். பட் இது இங்க பார்த்தோம்னா pressure வந்து அதிகமா இருக்கும். ஏன் அப்படினா இங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஏரியாவை கம்மி பண்ணிருக்கோம். ஓகேயா? அப்போ ஏர் மாலிக்யூல் ஸ்டோர் ஆயிருக்கிற இடத்தோட ஏரியாவை நம்ம கம்மி பண்ண அந்த ஏர் மாலிக்யூல்ஸோட பிரஷர் வந்து அதிகமாகும். சோ பிரஷர் P equal to force per unit area. அப்போ ஏரியாவை கம்மி பண்ணி நம்ம என்ன பண்றோம், ஏரோட பிரஷரை இன்கிரீஸ் பண்றோம். சோ இது எப்படி பண்றோம் அப்படினா, கம்ப்ரஸர்ல என்ன இருக்கும் அப்படினா ஒரு சிலிண்டர் இருக்கும், பிஸ்டன் இருக்கும். So cylinder குள்ள piston வந்து to and fro movement, அதாவது மேல கீழ போயிட்டு வரும். So அத நாம என்ன சொல்றோம் அப்படினா reciprocating motion of the piston. ஓகேயா? So இப்போ reciprocating motion எப்படி பண்ண முடியும் அப்படினா, we are using a electric motor யூஸ் பண்ணி என்ன பண்றோம் அப்படினா, நம்ம வந்து அந்த rotating motion வந்து cylinder piston கூட ஒரு crank shaft இருக்கும், அந்த crank shaft யூஸ் பண்ணி rotating motion reciprocating motion convert பண்றோம். ஓகேயா? So electric motor is used as a drive for the compressor. Yeah, now we increase the pressure and the pressured air is stored in a reservoir. So it is stored in a reservoir, storage tank. So you can see, this is a typical air compressor. This is an electric motor. So this is an electric motor. We use it, we are generating a rotating moment. So this is a cylinder piston arrangement. This is a cylinder and piston. So piston on the to and from movement. Kile maling kile bit bit oru. So annaarthu enna aagum appadina air vandu compress aagum. So idhu the killer orange color box ah enna appadina storage tank appdi illana idhu dhaan reservoir nu solluvanga. Amma appo inga compress panakudi air vandu inda outlet valiya vandu inda storage tank appdi illana inda reservoir la vandu store aagum. Okay? So ipo inda reservoir oda pressure vandu measure pandrathukaga மேலே ஒரு பிரஷர் காஜ் வச்சிருக்கோம். சோ மேலே ஒரு பிரஷர் சுவிட்ச் இருக்கும். ஓகேயா? சோ ஒரு பிரஷர் காஜ் இருக்கு. இட் இஸ் யூஸ்டு டு சென்ஸ் ஆர் மெஷர் தி பிரஷர் வேல்யூ ஆஃப் ஏர் இன்சைடு தி ஸ்டோரேஜ் டேங்க் ஆர் ரிசர்வாயர். ஓகேயா? சோ இந்த எலக்ட்ரிக் மோட்டர் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம் அப்படினா ரொட்டேட்டிங் மூமெண்ட் கொடுக்குறோம். சோ இந்த பிஸ்டன் அண்ட் சிலிண்டருக்கு கீழ ஒரு கிராங்க் ஷாஃப்ட் இருக்கும். அந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து ரொட்டேட்டிங் மூமெண்ட்டை ரெசிப்ரோகேட்டிங் மூமெண்ட்டா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். சோ தட் பிஸ்டன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மேலையும் கீழையும் அந்த சிலிண்டருக்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்கும்.
அப்போ ஏர் வந்து கம்ப்ரஸ் ஆகும். கம்ப்ரஸ் ஆன ஏர் வந்து இந்த அவுட்லெட் வழியா வெளியே வந்து இந்த ஸ்டோரேஜ் டேங்க் அப்படி இல்லைன்னா ரிசர்வாயர்ல வந்து ஸ்டோர் ஆகும். ஓகேயா? ஸோ இங்க பாருங்க, பிஸ்டன் அண்ட் சிலிண்டர் அரேஞ்ச்மெண்ட். இது எலக்ட்ரிக் மோட்டார். ஸோ நம்ம ரொட்டேட்டிங் மோஷன் வந்து ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ் வந்து எலக்ட்ரிக் மோட்டரை வச்சு, நம்ம எலக்ட்ரிக் மோட்டர் இஸ் யூஸ்டு டு ஜென்ரேட் தி ரொட்டேட்டிங் ஃபோர்ஸ். ஸோ ஒரு கிராங்க் ஷாஃப்ட் இருக்கு, இதுதான் கிராங்க் ஷாஃப்ட். இந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு தான் கிராங்க் ஷாஃப்ட். இந்த கிராங்க் ஷாஃப்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, ரொட்டேட்டிங் மோஷனை வந்து ரெசிப்ரோகேட்டிங் மோஷனை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இது வந்து சிலிண்டர், இந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து சிலிண்டர். இது வந்து பிஸ்டன், பிஸ்டன் வந்து மேலேயும் கீழேயும் டூ அண்ட் ஃப்ரோ மூமெண்ட்டில் இருக்கும். தட் இஸ் ரெசிப்ரோகேட்டிங் மோஷன். அப்போ ரொட்டேட்டிங் மோஷன் ஆஃப் மோட்டரை வந்து கிராங்க் ஷாஃப்ட் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், ரெசிப்ரோகேட்டரி மோஷன் ஆஃப் பிஸ்டனாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஓகேயா? ஸோ இதில் வந்து மேலே ரெண்டு வால்வ் இருக்கும் சிலிண்டரில். ஒன்று வந்து இன்லெட் வால்வ், தட் இஸ் இன்புட். இங்கே வழியாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வெளியே இருக்கக்கூடிய ஏரை வந்து உள்ளே கொண்டு வருவோம். இது வந்து அவுட்லெட். ஸோ அப்போ வெளியே இருக்க ஏர் உள்ளே வருது, இந்த சிலிண்டர் அண்ட் பிஸ்டன் அரேஞ்ச்மெண்ட்டில் ஏர் கம்ப்ரஸ் ஆகி திருப்பி அவுட்லெட் வழியாக வெளியே போகும். ஓகேயா? அப்போ வெளியே இருந்து உள்ளே வரக்கூடிய ஏர், அதாவது இன்லெட்ல இருந்து வரக்கூடிய ஏரோட ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சிலிண்டர் அண்ட் பிஸ்டனில் அந்த ஏர் மாலிகுல்ஸோட ஏரியாவை கம்மி பண்ணி அந்த ஏரை கம்ப்ரஸ் பண்ணி ஹை ப்ரெஷரில் ஏரை வந்து வெளியே எடுக்கிறோம். ஓகேயா? ஸோ இதுதான் பிஸ்டன் அண்ட் சிலிண்டரோட வேலை. ஸோ இந்த ஏரை கம்ப்ரஸ் பண்ணுறதுனால ஏரோட ஹீட் வந்து அதிகமாகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாட்டரை வந்து இந்த சிலிண்டர் அரேஞ்ச்மெண்ட்டை சுற்றி நம்ம வந்து வாட்டர் வந்து சர்க்குலேட் பண்ணிட்டே இருக்கணும். அதனால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, சிலிண்டரோட டெம்பரேச்சர் வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ஓவர் டெம்பரேச்சர் ஆகிட்டு அப்படின்னா இந்த பிஸ்டன் வந்து சிலிண்டரை ஜாம் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, வி ஹவ் டு மெயின்டைன் தி டெம்பரேச்சர் ஆஃப் தி சிலிண்டர். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கூலிங் வாட்டரை வந்து இந்த சிலிண்டர் செட்டப்பை சுற்றி நம்ம சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அப்போ அதனால் கம்ப்ரஸ் பண்ணும்போது ஓவராக ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகாது. ஓகேயா? ஸோ திஸ் இஸ் அ ஏர் ஃபில்டர். இந்த ஏர் ஃபில்டர் வந்து அட்மாஸ்பியரிக் ஏர், அதாவது வெளியே இருக்கக்கூடிய ஏரை வந்து ஃபில்டர் பண்ணி சிலிண்டருக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் இன்லெட் வால்வ். இன்லெட் இந்த சிலிண்டரில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கம்ப்ரஸ் ஆகி வெளியே வந்து ஹை ப்ரெஷரோட ஏர் போகும். ஓகேயா? ஓகே, இங்கே பாருங்க ஏர் எப்படி கம்ப்ரஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது இன்புட். ஸோ ரெண்டு வால்வ் இருக்குன்னு பார்த்தோம். ஒன்று இன்லெட் வால்வ், இது வந்து இன்லெட் வால்வு, இது வந்து அவுட்லெட் வால்வ். ஓகேயா? ஸோ இன்லெட் வால்வ் வழியாக என்ன வரும் அப்படின்னா, ஏர் வருது. ஸோ ஏர் வருது. ஸோ இதெல்லாம் ஏர் மாலிகுல்ஸ், இந்த ரவுண்ட் கலரில் இருக்கு ரவுண்டாக இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஏர் மாலிகுல்ஸ். ஸோ இப்போ பிஸ்டன் எங்கே இருக்குது அப்படின்னா, கீழ் நோக்கி இருக்குது. அப்போ இந்த ஏரியாவை பாருங்கள், ஏரியா வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஏர் மாலிகுல்ஸோட ஏரியா வந்து அதிகமாக இருக்குது. எப்பவும் பிஸ்டன் வந்து கீழே, அதாவது பாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப கீழே இருக்கும்போது இந்த ஏரியா அதிகமாக இருக்குது. ஸோ ஏர் வந்து உள்ளே வருது. ஸோ அடுத்த ஸ்ட்ரோக்கில் பாருங்கள், இதுதான் இன்டேக் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து என்ன நடக்குது அப்படின்னா, கம்ப்ரஷன் நடக்குது. இந்த கம்ப்ரஷனில் பிஸ்டன் என்ன பண்ணும் அப்படின்னா, சிலிண்டரில் கீழேருந்து மேலே மூவ் ஆகும். அப்போ மேலே மூவ் ஆகும், மூவ் ஆக ஏரியா வந்து கம்மியாகிட்டே வரும். ஸோ அந்த ஏர் மாலிகுல்ஸ் இந்த இடத்துல கம்ப்ரஸ் ஆகி ஹை ப்ரெஷரில் வெளியே போகும். ஓகேயா? அப்போ ஏர் உள்ளே வரும்போது ஏரோட ப்ரெஷர் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா பிஸ்டன் வந்து எங்கே இருக்குது, டவுன்வோர்ட் மோஷனில் இருக்குது. ஸோ ஏரியா அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்த ஸ்ட்ரோக், இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜில் கம்ப்ரஷன் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, பிஸ்டன் வந்து கீழேருந்து மேல் நோக்கி மூவ் ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஏரியா கம்மியாகிட்டே வரும், சிலிண்டரில் கம்மியாகிட்டே வரும். ஸோ ஏரோட ப்ரெஷர் வந்து அதிகமாகும். ஏரோட ப்ரெஷர் அதிகமாகி அந்த ஹை ப்ரெஷர் ஏர் வந்து அவுட்லெட் வழியாக வெளியே போகும். ஓகே, வெளியே போய் இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணியிருப்போம்னா, ஸ்டோரேஜ் டேங்க் அப்படிலாம் ரிசர்வாயர் வச்சுருப்போம், இந்த இடத்துல ஸ்டோர் ஆகும். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, இந்த ஏர் கம்ப்ரஸரில் லோடிங் அண்ட் அன்லோடிங் அப்படின்னு ரெண்டு டைப் இருக்குது. ஸோ எப்போவுமே ஏர் கம்ப்ரஸர் வந்து லோடிங் ஸ்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல் ஃபார் லோடிங். லோடிங் ஸ்டேஜில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இப்போ இன்லெட் வால்வ் வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த இடத்துல ஒரு சொலினாய்டு வால்வ் இருக்கும். இது அவுட்லெட்.
ஏர் வந்து இது வழியாக உள்ளே வரும், அதே மாதிரி கம்ப்ரஸ்ட் ஏர் வந்து இந்த வால்வ் வழியாக வெளியே போகும். ஸோ இப்போது இது நடுவில் இருக்கிறது சொலினாய்டு வால்வ். நம்ம யாருனே சொலினாய்டு வால்வை பற்றி படிச்சிருக்கோம். சொலினாய்டு வால்வ் வந்து அதோட காயில் வந்து எனர்ஜைஸ்டு கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா, அதோட காயிலுக்கு நம்ம சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா என்னாகும், டிஸ்க் வந்து என்னாகும், ஓப்பன் ஆகும்னு பார்த்தோம். டிஸ்க் வில் ஓப்பன், டிஸ்க் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா ஃப்ளோ இருக்கும். அதே இது சொலினாய்டு வால்வோட காயில் வந்து டிஎனர்ஜைஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது நம்ம சப்ளை கொடுக்காத கண்டிஷனில் டிஸ்க் எப்படி இருக்கும், டிஸ்கின் க்ளோஸ்ட் கண்டிஷன், அப்போ ஃப்ளோ இருக்காது. இங்கிருந்து யார், இது இன்லெட், இன்லெட் வால்வ், இது வந்து அவுட்லெட் வால்வ். இன்லெட் வால்வ் வழியாக லோ ப்ரெஷர் ஏர் வருது, இந்த இடத்துல நம்ம ஏரை கம்ப்ரஸ் பண்ணி அவுட்லெட் வால்வ் வழியாக ஹை ப்ரெஷர் ஏரை கொடுக்குறோம். ஓகேயா? ஸோ இப்போ லோடிங் கண்டிஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏர் வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏர் வந்து கம்ப்ரஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகேயா? லோடிங் கண்டிஷன். இதே இது அன்லோடிங்னு ஒன்று இருக்குது. அன்லோடிங்கில் இந்த பிஸ்டனோட மூவ்மெண்ட்லாம் இருக்கும். பிஸ்டன் சிலிண்டரில் வந்து டூ அண்ட் ஃப்ரோ மேலக்கிலே மூவ் ஆகிட்டு தான் இருக்கும், பட் ஏர் வந்து கம்ப்ரஸ் ஆகாது. ஸோ அப்போ லோடிங்னா என்ன அர்த்தம், ஏர் கம்ப்ரஸிங் நடக்குதுன்னு அர்த்தம். அன்லோடிங்னா ஏர் கம்ப்ரஸிங் நடக்கலைன்னு அர்த்தம். இது எப்படி அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நடுவில் ஒரு சொலினாய்டு வால்வ் வச்சுருக்கோம். அதாவது இன்புட் போட்டுக்கும் அவுட்புட் போட்டுக்கும் நடுவில் ஒரு சொலினாய்டு வால்வ். இப்போ லோடிங் கண்டிஷன் பற்றி பார்ப்போம். லோடிங் கண்டிஷனில் சொலினாய்டு வால்வ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, டிஎனர்ஜைஸ்ட் ஸ்டேட்டில் இருக்கும். ஓகேயா? அப்போ லோடிங் கண்டிஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். லோடிங் கண்டிஷனில் சொலினாய்டு வால்வின் டிஎனர்ஜைஸ்ட் ஸ்டேட். ஸோ டிஎனர்ஜைஸ்ட் ஸ்டேட்டில் இருந்துச்சுன்னா டிஸ்க் எப்படி இருக்கும், க்ளோஸில் இருக்கும், அப்போ ஃப்ளோ இருக்காது. ஸோ ஃப்ளோ கண்டிப்பாக இருக்காது. அதே இது ஏர் கம்ப்ரஸர் அன்லோடிங் கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா, சொலினாய்டு வால்வ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, எனர்ஜைஸ்ட் ஸ்டேட்டில் இருக்கும், அப்போ ஏர் ஃப்ளோ வந்து இருக்கும். ஓகே? இப்போ நம்ம லோடிங் கண்டிஷன் பற்றி பார்ப்போம். லோடிங் கண்டிஷனில் சொலினாய்டு வால்வ் வந்து டிஎனர்ஜைஸ்ட் ஸ்டேட்டு, அப்போ என்ன இருக்காது, ஃப்ளோ இருக்காது. அப்போ இன்புட்டுக்கும் இந்த கேப் வந்து அடைச்சிரும். ஸோ சொலினாய்டு வால்வ் வந்து இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் எந்த கனெக்ஷனுமே இருக்காது எப்பவும் லோடிங் டைமில். ஏன்னா சொலினாய்டு வால்வ் டிஎனர்ஜைஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்புட் அண்ட் அவுட்புட்டுக்கு நடுவில் எந்த கனெக்ஷனும் இருக்காது. அப்போ இது வந்து க்ளோஸ்டாக இருக்கும், இந்த இடம் க்ளோஸ்டாக இருக்கும். அப்போ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து வரக்கூடிய ஏர் வந்து இது வழியாக இன்லெட் வால்வ் வழியாக உள்ளே வரும். ஸோ இங்கே கம்ப்ரஸ் ஆகி அப்படியே வெளியே போயிடும். ஸோ எந்த கனெக்ஷனும் இருக்காது, இன்புட்டுக்கும் அவுட்புட் வால்வுக்கும் நடுவில் எந்த கனெக்ஷனும் இருக்காது. இதுதான் என்ன ஸ்டேஜ் அப்படின்னா, லோடிங் ஸ்டேஜ். அடுத்து நம்ம அன்லோடிங் பார்க்க போகிறோம். அன்லோடிங்கில் சொலினாய்டு வால்வ் என்ன இருக்கும், எனர்ஜைஸ்டாக இருக்கும். அப்போ எனர்ஜைஸ்டாக இருக்குன்னா என்ன அர்த்தம், இந்த இடத்துல இந்த டிஸ்க் வால்வ் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்போ ஸோ தர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் போர்ட் அண்ட் அவுட்புட் போர்ட். அப்போ இங்கே வந்து வரக்கூடிய ஏர் வந்து இதுக்குள்ளேயும் போகும், அதே மாதிரி அவுட்லெட்டில் இருந்து வரக்கூடிய ஏர் வந்து இந்த இடத்துல வரும். ஸோ இந்த தர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் அண்ட் அவுட்புட். அப்பவும் கம்ப்ரஸிங் வந்து ஒழுங்காக நடக்காது, ஏர் கம்ப்ரஷன் வந்து ஒழுங்காக நடக்காது. ஏன்னா இங்கேருந்து வரக்கூடிய ஏர் இங்கேயும் போகும், அதே மாதிரி நம்ம அவுட்லெட்டில் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக ஸ்டோரேஜ் டேங்கில் போய் ஸ்டோர் ஆகாமல் திரும்ப இன்லெட்டுக்கு இந்த சைடு போகும். ஓகேயா? அப்போ மோட்டர் வந்து லோடிங் ஸ்டேஜாக இருக்குன்னா என்ன அர்த்தம், ஏர் கம்ப்ரஸ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போது இந்த சொலினாய்டு வால்வ் வந்து என்ன இருக்குது, க்ளோஸ்டில் இருக்கும், இன்புட்டுக்கும் அவுட்புட்டுனோடல எந்த கனெக்ஷனும் இருக்காது. இதே இது அன்லோடிங்கில் சொலினாய்டு வால்வ் வந்து ஓப்பனாக இருக்கும், பிஸ்டனோட மூவ்மெண்ட்லாம் இருக்கும், மோட்டர்லாம் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும், பட் கம்ப்ரஸிங் நடக்காது. ஏன் அப்படின்னா, தெர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் அண்ட் அவுட்புட். அப்போ இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கு நடுவில் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா மோட்டர் கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கு நோட்டில் கனெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா மோட்டர் கம்ப்ரஸ் பண்ணலன்னு இருக்கும். ஓகேயா? ஸோ இப்போ கண்ட்ரோல் சர்க்யூட் பார்க்க போகிறோம். கண்ட்ரோல் சர்க்யூட் ஆஃப் ஏர் கம்ப்ரஸர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கூலிங் வாட்டர் பார்த்தோமா. ஸோ சிலிண்டரை சுற்றி கூலிங் வாட்டர் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மோட்டர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்ட் புஷ் பட்டன், ஆன் ஸ்டார்ட் புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஓஎல்ஆர் ஓவர்லோடர்லே ஓஎல்ஆர் கான்டாக்ட் வழியாக கூலிங் வாட்டர் பம்ப் வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ பம்பு கூலிங் வாட்டர் பம்ப் ஆப்ரேட் ஆகிறதுனால கூலிங் வாட்டர் வந்து சிலிண்டரை சுற்றி ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஓகேயா? ஸோ இது வந்து பி ஒன்ங்கிறது என்ன அப்படின்னா, இட் இஸ் அ சீலிங் கான்டாக்ட் அப்படின்னா ஹோல்டிங் கான்டாக்ட். ஒன்ஸ் இந்த கூலிங் வாட்டர் பம்போட காயில் வந்து
எனர்ஜைஸ் ஆன உடனே பி ஒன் வந்து க்ளோஸ்ட் ஆயிரும். ஸோ ஸ்டார்ட் புஷ் பட்டன் கையை எடுத்தால் கூட பி ஒன் வழியாக சர்க்யூட் வந்து க்ளோஸ்ட் ஆகும். ஓகேயா? அப்போ எப்பவுமே நல்ல ஞாபகம், ஏர் கம்ப்ரஸரை மோட்டரை வந்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், கூலிங் வாட்டர் பம்பை ஆன் பண்ணிடணும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டாப் புஷ் பட்டன் இருந்துச்சு, இது வந்து நார்மலி க்ளோஸ்ட் கான்டாக்ட், ஸ்டார்ட்டுங்கிறது வந்து நார்மலி ஓப்பன் இருக்கும். நம்ம இதை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும், க்ளோஸ்ட் ஆகும். ஸ்டார்டிங்கில் எப்போவுமே ஏர் கம்ப்ரஸ் மோட்டர் வந்து எப்படி ரன் ஆகும் அப்படின்னா அன்லோடிங்கில் ரன் ஆகும். ஓகேயா? ஸோ அன்லோடிங்னு நம்ம பார்த்தோம், அன்லோடிங்னு என்ன அர்த்தம், சொலினாய்டு வால்வ் எனர்ஜைஸ்ட் ஆயிரும். ஓகேயா? இங்கே பாருங்கள் ஸ்டார்ட் புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம், அதே சேம் டைம் இந்த இடமும் க்ளோஸ்ட் ஆகும். அப்போ இந்த இடம் க்ளோஸ்ட் ஆகிறதுனால T1ங்கிறது என்னது அப்படின்னா கூலிங் வாட்டர் டெம்பரேச்சர் சுவிச். ஓகேயா? டெம்பரேச்சர் நம்ம கூலிங் வாட்டர் வந்து சிலிண்டரை சுற்றி சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அந்த வாட்டரோட டெம்பரேச்சரை மெஷர் பண்ணக்கூடியதான் என்னன்னா இந்த ரிலே. ஓகேயா? அப்போ டெம்பரேச்சர் வந்து செட் வேல்யூ, நம்ம இப்போ ஒரு 80°C இருக்கு அப்படின்னா அந்த அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் வந்து க்ளோஸ்டாக இருக்கும். ஒன்ஸ் 80°C வந்துட்டு அப்படின்னா இந்த T1 வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேயா? அடுத்தது எஃப்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஃப்ளோ. ஸோ அந்த கூலிங் வாட்டரோட ஃப்ளோ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். எங்கேயாவது பைப்பில் லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளோ கரெக்டாக இருக்காது. ஃப்ளோ கரெக்டாக இல்லைன்னா இந்த F1 வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ரஷன் வாட்டர் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஓகே? அப்போ ஃப்ளோ கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா F1 வந்து க்ளோஸ்ட். இப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்குது, ஸ்டாப் புஷ் பட்டன் க்ளோஸ்டில் இருக்குது, நம்ம ஸ்டார்ட் புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம், அப்போ இந்த கான்டாக்ட் க்ளோஸ்டு. டெம்பரேச்சர் வந்து கம்மியாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது, கூலிங் வாட்டரோட டெம்பரேச்சர் வந்து ஹை பாயிண்ட் ரீச் ஆகலை. ஸோ T1 வந்து க்ளோஸில் இருக்குது, அதேமாதிரி ஃப்ளோவும் கரெக்டாக இருக்குது, F1 க்ளோஸ்டு. இது OLR, ஓவர்லோட் ரிலே கான்டாக்ட். ஸோ அது வழியாக இப்போ என்ன ஆகுது, கம்ப்ரஸர் மோட்டர் வந்து எனர்ஜைஸ் ஆகி மோட்டர் வந்து ரன் ஆக ஆரம்பிக்குது. ஓகேயா? அப்போ இந்த C1ங்கிறது என்ன அப்படின்னா ஹோல்டிங் கான்டாக்ட், அப்படின்னா C1 கான்டாக்ட், சீலிங் கான்டாக்ட். ஓகேயா? அப்போ சி வந்து எனர்ஜைஸ் ஆனதுக்கப்புறம் C1 வந்து க்ளோஸ்ட் ஆயிடும். அடுத்தது ஆயில் லூப்ரிகேஷன் ப்ரெஷர் சுவிட்ச், இங்கே ஒன்று இருக்குது, 1P இருக்குது. ஸோ இந்த ரிலே என்ன அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம வந்து இந்த லூப்ரிகேஷன் எதுக்கு பண்ணுவோம் அப்படின்னா, மோட்டரில் வந்து ஏதாவது ரொட்டேட்டிங் பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து என்னென்னா வியர் அண்ட் டியர் ப்ராப்ளம் நடக்கும். ஸோ கண்டினியூஸாக தேஞ்சிட்டே இருக்கிறதுனால நம்ம இதில் என்ன பண்ணுவோம், ஆயில் சப்ளை பண்ணுவோம், அப்படிலாம் கிரீஸ் வச்சு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை லூப்ரிகேட் பண்ணுவோம். ஓகேயா? ஸோ இங்கே வந்து என்னெல்லாம் மூவிங் பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, பிஸ்டன் ஒரு மூவிங் பார்ட்டு, வேறு பாருங்கள், பிஸ்டன் வந்து ஒரு மூவிங் பார்ட்டு. அந்த பிஸ்டன் வந்து ஒரு ராட் மூலமாக அந்த கிராங்க் ஷாஃப்ட் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த இடம்லாம் மூவிங் பார்ட்டு, இது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஆயில் அப்படின்லாம் கிரீஸ் வந்து அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்ளை பண்ணல அப்படின்னா ஓவர் ஹீட்னால இது ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டினியூஸாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மோட்டர் ரன் ஆனதுக்கப்புறம் இந்த மூவிங் பார்ட்ஸ்லாம் நம்ம என்ன சப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஆயில் அப்படின்லாம் கிரீஸ் சப்ளை பண்ணணும் ஃபார் லூப்ரிகேஷன் பர்பஸ். ஓகேயா? ஸோ ஒன்ஸ் மோட்டர் ரன் ஆனதுக்கப்புறம் இந்த 1P கான்டாக்ட் வந்து க்ளோஸ்ட் ஆயிரும். இது க்ளோஸ்ட் ஆன உடனே ஆயில் லூப்ரிகேஷன் ப்ரெஷர் சுவிட்ச் இந்த ரிலேக்கு வந்து சப்ளை கிடைக்கும். ஸோ இது க்ளோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டார்ட் புஷ் பட்டன்லேருந்து கையை எடுக்கணும். ஓகேயா? அதுக்கப்புறம் கையை எடுத்ததுக்கப்புறம் ஸ்டாப்பு, அப்புறம் C1 1P1 வழியாக கம்ப்ரஸர் மோட்டர் வந்து ஆன்லேயே இருக்கும். அப்போ நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், 1P1ங்கிறது என்ன அப்படின்னா ஆயில் லூப்ரிகேஷன் ப்ரெஷர் சுவிட்ச். ஸோ மோட்டர் ரன் ஆனதுக்கப்புறம் அதோட மூவிங் பார்ட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டினியூஸாக லூப்ரிகேஷன் சப்ளை பண்ணணும். ஸோ அப்போ அதுக்கான ஆயிலோட ப்ரெஷர் கரெக்டான செட் வேல்யூ வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும், இந்த 1P1 வந்து க்ளோஸ்ட் ஆகும். ஓகே? அதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் புஷ் பட்டன்லேருந்து கையை எடுக்கணும். இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடம் க்ளோஸ்ட் ஆயிருக்கு. அப்போ அன்லோடிங் ரிலே எனர்ஜைஸ் ஆயிரும். அப்போ இந்த கான்டாக்ட் க்ளோஸ்ட் ஆயிரும், அதோட கான்டாக்ட் க்ளோஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும், சொலினாய்டு வால்வ், இது வந்து சொலினாய்டு வால்வோட காயில். அப்போ இந்த இடம் என்ன ஆகும், இதுக்கு சப்ளை கிடைக்குமா, சொலினாய்டு வால்வுக்கு சப்ளை கிடைச்சா என்ன அர்த்தம், இந்த இடத்துல சொலினாய்டு வால் எனர்ஜைஸ்னு அர்த்தம். அப்போ ஃப்ளோ என்ன ஆகும், ஃப்ளோ இருக்கும், தெர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் அண்ட் அவுட்புட். அப்போ என்ன அர்த்தம், அன்லோடிங்கில் இருக்குன்னு அர்த்தம். ஓகே? அப்போ மோட்டர் வந்து கம்ப்ரஸ் பண்ணலை, ஏர் உள்ளே வருது வெளியே போனாலும் கம்ப்ரஸிங் நடக்கலன்னு அர்த்தம். ஓகே? இப்போ கம்ப்ரஸ் பண்ணுறோம், கம்ப்ரஸ் பண்ணணும்னா என்ன அர்த்தம், கொஞ்ச நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து அன்லோடிங்கில் ரன் ஆகுது, அதுக்கப்புறம் நம்ம கம்ப்ரஸ் பண்ணணும். அப்போ கம்ப்ரஸ் பண்ணணும் அப்படின்னா என்னாகும், இந்த 2P1 இந்த கான்டாக்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா அன்லோடிங் ரிலே வந்து டிஎன்ஜேஸ் ஆயிரும். அப்போ UL1 இந்த UL1 இது ஓப்பன் ஆயிரும். ஸோ சொலினாய்டு வால் காயிலுக்கு வந்து சப்ளை போகாது. அப்போ சொலினாய்டு வால் காயில் டிஎன்ஜேஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், ஃப்ளோ இருக்காது, தெர் இஸ் நோ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் அண்ட் அவுட்புட். அப்போ என்ன அர்த்தம், லோடிங் இருந்தால் அர்த்தம், அப்போ லோடிங்னா ஏர் வந்து இன்புட் வழியாக வந்து இங்கே கம்ப்ரஸ் ஆகி அவுட்லெட் போட்டு வழியாக கம்ப்ரஸ்டு ஏர் வந்து வெளியே போகுதுன்னு அர்த்தம். ஓகேயா? ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன அப்படின்னா இண்டிகேஷன் லேம்ப்ஸ். இப்போ 1P1ங்கிறது என்னது,
சோ ஆயில் லூப்ரிகேஷன் பிரஷர் சுவிட்ச். அப்போ ஆயிலோட லூப்ரிகேட்டிங் ஆயிலோட பிரஷர் வந்து செட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், இது க்ளோஸ்ட் ஆகும். ஸோ அப்போ இந்த இடம் க்ளோஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த லைட் வந்து எரியும், இந்த லேம்ப் எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம், நம்மளுக்கு வந்து ஆயில் லூப்ரிகேஷன் வந்து எங்க போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த பிஸ்டன் மூவ்மெண்ட்டுக்கு, பிஸ்டன் அண்ட் அந்த கிராங்க் ஷாஃப்ட் மூவ்மெண்ட்டுக்கு அந்த பார்ட்ஸ்க்கு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகேயா. அடுத்தது T2. டீங்கிறது என்னது, கூலிங் வாட்டர் டெம்பரேச்சர் சுவிச். ஸோ இந்த ரெக்கார்ட் டெம்பரேச்சர் வரல, இன்னும் அந்த ரெக்கார்ட் டெம்பரேச்சர் வரல அப்படின்னா இது க்ளோஸ்ட் இருக்கும். ஓகே, இது எரியும். ஸோ அந்த டெம்பரேச்சர் வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும், இந்த கான்டெக்ட் ஓப்பன் ஆயிரும், T1 ஓப்பன் ஆயிரும். ஏன்னா கூலிங் வாட்டரோட டெம்பரேச்சர் அதிகமாயிருச்சு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக T1 ஓப்பன் ஆயிரும். T1 ஓப்பன்னா இந்த லேம்ப் வந்து எரியாது. ஓகே. அடுத்தது Fங்கிறது ஃப்ளோ. இப்போ ஃப்ளோ வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த லேம்ப் எரியும். இது நல்லா கவனிச்சு சொல்லுங்க. 2P2ங்கிறது என்னது, லோடிங் ஆர் அன்லோடிங். ஓகே. அப்போ இந்த லேம்ப் எரிஞ்சுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மோட்டர் வந்து அன்லோடிங் ஸ்டேஜ்ல இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா கம்ப்ரெசிங் நடக்கலன்னு அர்த்தம். இந்த மோட்டர் எரிஞ்சுது அப்படின்னா, இந்த மோட்டர் வந்து எரிஞ்சுது, இந்த லேம்ப் எரிஞ்சுதுன்னா மோட்டர் வந்து அன்லோடிங் ஸ்டேஜ்ல இருக்குன்னு அர்த்தம். யா, அதே மாதிரி இந்த லேம்ப் எரியலை அப்படின்னா மோட்டர் வந்து கம்ப்ரஸ் பண்ணிட்டு இருக்கு, லோடிங் ஸ்டேஜ்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே. அப்புறம் லோடிங் அண்ட் அன்லோடிங்கை தெரிஞ்சுக்கிறவர்களுடைய இண்டிகேட்டிங் லேம்ப் தான் என்னன்னா இந்த 4th லேம்ப். ஓகே. ஸோ இப்போ ஏரை கம்ப்ரஸ் பண்ணி இந்த ரிசர்வாயரில் ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கு. ரிசர்வாயரோட ஏர் ப்ரெஷரை செக் பண்ணுறது தான் என்னது அப்படின்னா, இங்கே ஒரு ப்ரெஷர் காஜ் வச்சுருக்கோம், ஒரு ப்ரெஷர் மீட்டர் வச்சுருக்கோம். ஓகே. ஸோ அப்போ இது வந்து ஒரு ப்ரெஷரை செட் பண்ணிகிட்டே இருக்கும், ப்ரெஷர் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இது ஸ்டோரேஜ் டேங்க்ல இருக்கக்கூடிய ஏரோட ப்ரெஷர் வேல்யூவை செக் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர் வேல்யூ ஆஃப் தி ரிசர்வாயர், ரிசர்வாயர்லன்னா ஸ்டோர் பண்ணுறோம் அந்த ஏரோட ப்ரெஷர் வந்து ஒரு செட் வேல்யூ ஆஃப் ப்ரெஷருக்கு வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா, மோட்டர் வந்து அன்லோடிங் ஸ்டேஜுக்கு போயிடும். ஓகே. இது வந்து செட் வேல்யூ. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ப்ரெஷர் வந்து நம்ம வந்து ஒரு 50 pascals நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, 50 pascals செட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ ஏரோட அந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருக்கக்கூடிய ஏரோட ப்ரெஷர் 50 pascals வந்ததுக்கு அப்புறம் மோட்டர் வந்து அன்லோடிங் ஸ்டேஜுக்கு போயிடும். ஓகேயா. அதே இது ப்ரெஷரோட வேல்யூ செட் வேல்யூவோட கம்மியா இருக்கு, செட் வேல்யூவோட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இங்க கம்மியா இருக்கு, இங்க அதிகமா இருக்கு. கம்மியா இருந்துச்சு அப்படின்னா லோடிங் ஸ்டேஜ். ஓகேயா, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ப்ரெஷர் வேல்யூ செட் பண்ணி வைக்கிறோம். இந்த பிங்கிறது என்னது அப்படின்னா, அந்த ஸ்டோரேஜ் டேங்க் அப்படின்னா ரிசர்வாயரில் ஸ்டோர் ஆகக்கூடிய ஏரோட ப்ரெஷர். அந்த ப்ரெஷர் வந்து செட் வேல்யூவோட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா மோட்டர் கோஸ்ட்டும் அன்லோடிங் ஸ்டேஜ். ஓகே. அன்லோடிங்னா என்ன நடக்கும், கம்ப்ரெசிங் நடக்காதுன்னு அர்த்தம். இதே இது ப்ரெஷர் வேல்யூ வந்து செட் வேல்யூவோட கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா லோடிங் ஸ்டேஜ். அப்போ கம்ப்ரஸ் பண்ணி திரும்ப என்ன இருக்குது, கம்ப்ரஸ் பண்ணி திரும்ப அந்த டேங்க்குக்கு ஏரை வந்து அனுப்பிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே பாருங்க, இந்த ஏர் ப்ரெஷர் இந்த ரிசர்வாயர் ரைசஸ் டு தி, ஸோ ரிசர்வாயர் அந்த டேங்க்ல இருக்கக்கூடிய ஏரோட ப்ரெஷர் வந்து இப்போ செட் வேல்யூ. ஓகே. செட் வேல்யூவோட அதிகமாயிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆக்சுவேட் ஆகி கான்டாக்ட் வில் க்ளோஸ். ஸோ என்ன ஆகும்னு பார்த்தோம், அன்லோடிங்னு பார்த்தோம், கரெக்டா அன்லோடிங் நடக்கும்னு பார்த்தோம். அப்போ அன்லோடிங்ல கண்டிப்பாக சொலினாய்டு வால்வுக்கு வந்து சப்ளை கிடைக்கும், ஃப்ளோ இருக்கும். ஓகே, அதான் இங்கே கொடுத்துருக்கு. ஆக்சுவேட் ஆகி கான்டாக்ட் க்ளோஸ் ஆகும். எந்த கான்டாக்டு, இந்த கான்டாக்ட் க்ளோஸ் ஆகும், 2P1 கான்டாக்ட் க்ளோஸ் ஆகும். அப்போ அன்லோடிங் ரிலே வந்து ஆப்ரேட் ஆகும். ஸோ UL1 க்ளோஸு. ஸோ சொலினாய்டு காயிலுக்கு வந்து சப்ளை கிடைக்கும். ஸோ சொலினாய்டு காயிலுக்கு சப்ளை கிடைச்சிது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம், அன்லோடிங்னு அர்த்தம். ஓகே, புரிஞ்சுதா பாருங்க, அன்லோடிங் ஆஃப் தி கம்ப்ரெஷர். ஓகே. அப்போ ஏர் ப்ரெஷர் பி இஸ் கிரேட்டர் தேன் தி செட் வேல்யூ. ஸோ நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இதோட அதிகமாயிருச்சு அப்படின்னா மோட்டர் கோஸ் டு அன்லோடிங் ஸ்டேஜ். அப்போ அன்லோடிங் ஸ்டேஜில் என்னெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியும். அன்லோடிங் ஸ்டேஜில் என்ன நடக்கும், சொலினாய்டு வால்வ் வந்து எனர்ஜைஸ்ட் ஆகும். ஸோ ஃப்ளோ தெர் இஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் இன்புட் அண்ட் அவுட்புட். அப்போ கம்ப்ரெசிங் நடக்காது. அதனை பார்த்தோம், இப்போ இந்த 2P1 வந்து க்ளோஸ் ஆகும், அதான் இங்கே கொடுத்துருக்கு. இந்த கான்டாக்ட் வில் ஆக்டிவேட் அண்ட் கான்டாக்ட் வில் க்ளோஸ்னு கொடுத்துருக்கு. ஓகே, இந்த கான்டாக்ட் ஆக்டிவேட் ஆகி இது க்ளோஸ்ட் ஆயிரும். ஸோ அன்லோடிங் ரிலே எனர்ஜைஸ்ட் ஆயிரும். ஸோ UL1 கான்டாக்ட் வில் க்ளோஸ். ஸோ சொலினாய்டு காயிலுக்கு வந்து சப்ளை கிடைக்கும். சொலினாய்டு காயிலுக்கு வந்து சப்ளை கிடைச்சிது அப்படின்னா மோட்டர் இஸ் இன் அன்லோடிங் ஸ்டேஜ்னு அர்த்தம். ஓகே, அதே இது. இப்போ நம்ம ஏர் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து இது எந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணுறோம், ஏர் கம்ப்ரெஸரை
மோட்டர் அப்படி இல்லைன்னா இது பைக் அப்படி இல்லைன்னா ஃபோர் வீலர் கார்ஸ்ல நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஏர் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்றோம். ஸோ நம்ம இப்போ ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிட்டே இருக்கும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ப்ரெஷர் வந்து கம்மி ஆகிட்டே இருக்கும் ஏர் கம்ப்ரஸர்ல. ஸோ ப்ரெஷர் வந்து ஃபால் ஆகும் ஏர் கம்ப்ரஸ் இது நம்ம ஸ்டோரேஜ் டேங்க்ல இருக்கக்கூடிய ஏரோட ப்ரெஷர் கம்மியாகும். ஸோ ப்ரீசெட் வேல்யூட கம்மியாயிருது இந்த இடத்துல இஸ் லெஸ் தேன் தி ப்ரீசெட் வேல்யூ. அப்புறம் என்ன நடக்கும் திரும்ப கம்ப்ரஷன் நடக்கணும் ஓகே. அப்போ இது இந்த இது என்ன ஆகும் டிஆக்டிவேட் ஆயிரும் அண்ட் ஏர் வில் பி கம்ப்ரஸ்ட் அகெயின் ஓகே. ஏர் வில் பி கம்ப்ரஸ்ட் அகெயின் டிஆக்டிவேட் என்ன ஆகும் இந்த கான்டாக்ட் டூ பி ஒன் கான்டாக்ட் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா யூஎல் அன்லோடிங் ரிலேக்கு சப்ளை கிடைக்காது. ஸோ யூஎல் ஒன் ஆல்சோ ஓப்பன். அப்போ சொலினாய்டு காயில் வந்து டிஎனர்ஜைஸ் ஆயிரும். ஸோ சொலினாய்டு காயில் டிஎனர்ஜைஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லோடிங் பார்த்தோமா புரிஞ்சுதா அந்த கான்செப்ட். ஸோ இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா சிலிண்டர் பிஸ்டன் இருக்குது இன்புட் போர்ட் அவுட் புட் போட்டிருக்கும். ஸோ இன்புட் போர்ட்டில் வந்து ஏர் உள்ளே வரும் அங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏரோட ஏரியாவை வந்து நம்ம பிஸ்டன் மூலமாக கம்மி பண்ணி ஏரோட ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி அவுட்லெட் போர்ட்டில் கொடுக்குறோம் ஓகே. ஸோ இது எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தோம். கூலிங் வாட்டர் என்னென்னு பார்த்தோம். ஸோ கூலிங் வாட்டர் ஃப்ளோ டெம்பரேச்சர் ஃப்ளோ இது எல்லாமே நம்ம பார்த்தோம். அது புரிஞ்சுதா. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாப் புஷ் பட்டனு ஸ்டார்ட்டு. அப்போ ஸ்டார்டிங்கில் எப்போவுமே என்ன பண்ணணும் ஏர் கம்ப்ரஸரை அன்லோடிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ கம்ப்ரஸிங் நடக்காது ஸ்டார்டிங்கில் ஓகே. இந்த ஸ்டார்ட் புஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போதே இந்த டூ பி ஒன் கான்டாக்டும் க்ளோஸ்ட் ஆகும் ஓகே. அப்போ ஸ்டார்டிங்கில் அன்லோடிங்கில் தான் மோட்டர் ரன் ஆகும். ஆஃப்டர் சம் டைமுக்கு அப்புறம் தான் என்ன நடக்கும் அப்படின்னா லோடிங்கில் ரன் ஆகும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ லோட் ஆகி செட் வேல்யூ ப்ரெஷர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் திரும்ப அன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண அந்த ரிசர்வாயரோட அந்த டேங்க்ல இருக்கக்கூடிய ஏரோட ப்ரெஷர் கம்மியாக கம்மியாக திரும்ப நம்ம லோட் பண்ணுவோம் ஓகே. அந்த சைக்கிள் வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். ஸோ கண்ட்ரோல் சர்க்கியூட் புரிஞ்சுது இல்லையா ஓகே. ஸோ இந்த கிளாஸ்ல வந்து நம்ம கண்ட்ரோல் சர்க்கியூட் ஆஃப் ஏர் கம்ப்ரஸர் பார்த்தோம். ஏர் கம்ப்ரஸர்னா என்ன அது எப்படி ஒர்க் ஆகுங்கிறது பார்த்தோம். கண்ட்ரோல் சர்க்கியூட் பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் உள்ள ரிமைனிங் டாபிக்ஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ லெக்சர்ல பார்க்கலாம் ஓகே. தேங்க்யூ.